கதம்பம் vlogin இனிய வணக்கங்கள். கிரைண்டர்ல எல்ஜி அல்ட்ரா நிறுவனத்துடைய புதிய வரவு தான் அல்ட்ரா ஃபாஸ்ட் கிரைண்டர். இதோட பேரு சொல்ற மாதிரியே இது ஃபாஸ்ட் கிரைண்டர் தான். இந்த கிரைண்டரை பத்தின மதிப்பாய்வு தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். இது ஒரு கட்டண மதிப்பாய்வு பகுதி கிடையாது. இந்த டப்பாவை இப்போ பிரிக்கலாம் வாங்க. இது 2 லிட்டர் கொள்ளளவு உள்ள கிரைண்டர். ஒரே முறையில 1 கிலோ அரிசி அரைக்க முடியும். அதே போல 350 கிராம் உளுந்து அரைக்க முடியும். இது கிரைண்டரோட மூடி. மாவு தள்ளி விடுறதுக்காக கரண்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை எந்த காலத்திலயுமே நம்ம பயன்படுத்தினது கிடையாது, அதனால இதை தூக்கி தூரமா வச்சிடலாம். இது மூடியிலே வர ஒரு சின்ன கரண்டி மாதிரி. இது மாவு அரைக்கும் பொழுது தானாவே மாவை தள்ளி விட்டுக்கும். இந்த சின்ன கரண்டி ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. இது ஒரு நல்ல அம்சம் இந்த கிரைண்டர்ல. மாவுல எதுவும் தூசிலாம் விழுகாம இருக்கிறதுக்கு நல்ல கச்சிதமா இருக்கு இந்த மூடி. அடுத்து மாவரைக்கிற உருளைக்கும் கல்லுக்கும் வரலாம். இந்த கிரைண்டர் மின்னணுல செயல்படுது. 2 வகையா இதை பிரிச்சிருக்காங்க. ஒன்னு அரிசி பருப்புக்கும், இன்னொன்னு சட்னிக்காகவும். இது நேரக்கடிகை. மாவரைக்கிற நேரத்தை கட்டுப்படுத்த முடியும். அந்த நேரம் முடிஞ்ச பிறகு கிரைண்டர் தானா அணைஞ்சு போய் சத்தம் கொடுக்கும். இது கிரைண்டரை அணைக்கிறதுக்காக. இது கிரைண்டருக்கான கையேடு. இந்த கிரைண்டரை பயன்படுத்துற முறை இதுல விளக்கப்பட்டிருக்கு. இந்த கிரைண்டருக்கான உத்தரவாத பத்திரம் இதுல இருக்கு. 5 வருஷம் மோட்டாருக்கான உத்தரவாதமும், நேரக்கடிகைக்கு 2 வருட உத்தரவாதமும் கொடுத்திருக்காங்க. இது திருகாணி. உருளையோட கல்லை நல்லா சேர்த்து பிடிக்கிறதுக்காக கூம்பு வடிவத்துல இருக்க இந்த கல்லு, இது ரெண்டும் எதிரெதிர் திசையில சுத்தும். இந்த கூம்பு வடிவ கல்லுக்கு காப்புரிமை வாங்கியிருக்காங்களாம். கல்லு இந்த வடிவத்துல இருக்கிறதுனால மாவரைக்கும் பொழுது அதிக சூடு உருவாகாதுன்னு சொல்றாங்க. இதுதான் மாவை தள்ளி விடுறதுக்கான தடுப்பு பலகை. ரொம்ப சின்னதா இருக்கு, ஆனா அதனுடைய வேலையை சரியா செய்யுது. இந்த உருளையும் கனம் கம்மியா இருக்கு, கையாளுறதுக்கு ரொம்ப எளிதா இருக்கு. இந்த உருளை 304 உணவுத்தர ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால ஆனது, துருப்பிடிக்காது. அடுத்து 150 வாட்ஸ் பவரும் 1350 ஆர்பிஎம்மும் உள்ளது மோட்டார். இதோடைய செயல்திறன் ரொம்பவே நல்லா இருக்கு. ரப்பர் கால்கள் 4 கொடுத்திருக்காங்க. கிரைண்டர் ஓடும் பொழுது இந்த கால்கள் நல்ல தரையை கெட்டியா பிடிச்சுக்குது, கிரைண்டர் நகர்றதில்ல. 5 ஆம்ப்ஸ் பிளக் கொடுத்திருக்காங்க. கொக்கி மாதிரி இருக்கு, கையால சுலபமா இருக்கு. இந்த கிரைண்டர் கூட தேங்காய் துருவியும் சப்பாத்தி மாவு பிணையிற பிளேடும் உடனிணைப்பா வருது. இப்போ மாவரைக்கலாம். உருளைய கிரைண்டர் மேல வச்சுட்டு கல்லையும் அது உள்ள நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு துளை கொடுத்திருக்காங்க, அதுல சரியா அதுல பொருத்தி வச்சுக்கலாம். திருகாணி போட்டு அதை போட்டிடணும். இப்போ இதுக்கு மேல நம்ம மூடிய வச்சிடலாம். இதுல ஒரு சின்ன துளை இருக்கும், அந்த துளையில அந்த சின்ன கரண்டியையும் நம்ம மாட்டி விட்டுறலாம். இந்த மூடிய மாட்டி விடுறதுக்கு பக்கவாட்டுல 2 கம்பி நீட்டிட்டு இருக்கும், அதுலதான் இதை நம்ம கொக்கி மாதிரி மாட்டி விடணும். இந்த கிரைண்டரோட முழு கொள்ளளவான 1 கிலோ அரைக்கிறதுக்கு 15 நிமிஷம் போதும். அந்த கால அளவை நேரக்கடிகையில நம்ம அமைச்சுக்கலாம். இந்த 15 நிமிஷம் முடிஞ்ச பிறகு கிரைண்டர் தானா நின்னுடும், மணி அடிக்கும். இப்போ 1/2 கிளாஸ் தண்ணி ஊத்தி அதுல அரிசியை போட்டு நம்ம கிரைண்டரை ஓட விடலாம். அரிசி அல்லது பருப்புக்கு ஒரு பொத்தானும், சட்னிக்கு ஒரு பொத்தானும் கொடுத்திருக்காங்க. அதுல நம்ம அரிசியை அமைக்கினா கிரைண்டர் ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம போட்ட அரிசியுடைய பலு சீரா இல்ல அப்படின்னா இந்த கிரைண்டர் 2 பக்கமும் தானாவே மாத்தி மாத்தி சுத்தி அந்த பலுவை சரி பண்ணிக்கும். அதுக்கு பிறகு இது ஒரே பக்கமா சுத்த ஆரம்பிச்சிடும். இது இதனுடைய ஒரு சிறப்பம்சம். ஒரு 5 நிமிஷத்துல இதனுடைய பலு சீராயிடுச்சு. இப்ப ஒரே பக்கமா கிரைண்டர் சுத்துது. கிரைண்டர் மூடியில இருக்கிற இந்த சின்ன கரண்டி தானாவே மாவை வழிச்சு விட்டுக்கும் கிரைண்டர் ஓடும் பொழுது. அதே போல இதை எடுத்து பார்த்தே நம்ம மாவு அரைப்பட்டுடுச்சான்னு சரி பார்க்க முடியும். இந்த ஓட்ட வழியா தண்ணிய ஊத்துற இன்னொரு பயனும் இதனால இருக்கு. மாவு அரைச்சாச்சு, இப்ப வழிக்கிறத பார்க்கலாம். இந்த திருகாணியை கழட்டிட்டு கல்லையும் தனியா எடுத்து வச்சு இந்த உருளையில இருக்கிற மாவை நம்ம கிண்ணத்துல நேரடியா கொட்டிடலாம். கணம் அதிகமா இல்ல, கையால சுலபமா தான் இருக்கு. இது போல சுலபமா எடுத்து ஊத்திக்கலாம். நான் செய்து காமிக்கிறதுக்காக 1/2 கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன் இங்க. இது கழுவுறதும் சுலபமா தான் இருக்கு. நேரடியா குழாய் தண்ணியில காமிச்சா சுத்தமாயிடுது. இந்த கிரைண்டரை வாங்கி நான் பயன்படுத்த ஆரம்பிச்சு 1 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இதனுடைய குறைநிறைகளை நான் சொல்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இதனுடைய நிறை அப்படின்னு பார்த்தா ரொம்ப வேகமா மாவு அரைச்சிருது, கையாளுறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கு. இந்த கிரைண்டரை வைக்கிறதுக்கு ரொம்ப குறைவான இடம் தான் தேவைப்படுது. மூடியில இருக்கிற அந்த சின்ன கரண்டி தானாவே மாவை தள்ளி விட்டுக்கிறது ரொம்ப பெரிய பயனா இருக்கு. குறைன்னு சொல்றதுக்கு இதுல 2 விஷயம் இருக்கு. ஒன்னு, இதனுடைய மூடி ஒரு நிலை நிக்க மாட்டேங்குது. அரிசியை போடும் பொழுதும் மாவை வழிக்கும் பொழுதும் இந்த மூடியை எடுத்து வச்சுட்டு தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. 1/4 மணி நேரம் நம்ம அரைச்சு முடிச்ச பிறகு, அதாவது 3 கல்லு போட்டு முடிச்ச பிறகு கிரைண்டர் சூடாயிடுது, மாவும் சூடாயிடுது. அது இதுல ஒரு பெரிய குறை. மாவு ரொம்ப இறுகி போய் கிரைண்டர் ரொம்ப இழுக்காம சரியான அளவுல தண்ணி ஊத்திக்கிட்டே வந்தா இதை தவிர்த்துக்கலாம்.
இந்த சூடாகிறத தவிர்க்கிறதுக்கு இன்னொன்னும் பண்ணலாம். அரிசி ஊற வைக்கும் பொழுதே குளிர்சாதன பெட்டியில தண்ணிய குளிர வச்சு எடுத்து அந்த தண்ணிய வச்சு மாவரைச்சா இந்த சூடாகிறத தடுக்க முடியுது. வேகமா மாவரைக்கிறதுக்காக ஒரு சின்ன சமரசம். 2021ஆம் வருஷம் ஜூலை நிலவரப்படி இதனுடைய விலை 10,900 ரூபாய். சந்தையில கிடைக்கிற பல வகையான கிரைண்டர்கள்ல இது நிச்சயமா ஒரு நல்ல பரிந்துரை. இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும் நம்புறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விருப்பம் தெரிவியுங்க. இந்த காணொளிய நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இத பத்தின உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில எழுதுங்க. மேலும் இது போல பல பயனுள்ள பதிவுகளுக்கு கதம்பம் vlog-ஐ பதிவு செய்து இணைந்திருப்போம். நன்றி.